ஸோ இந்த இயரோட ஃபர்ஸ்ட்டு விஷ் லிஸ்ட்டே வந்து கார் டிரைவிங் தான். எல்லா இயருமே வந்து கார் டிரைவிங் வந்து ஆட் பண்ணிகிட்டே இருப்பேன். பட் ஆனால் வந்து லேர்ன் பண்ண வந்து ஒரு பயம் தான். ஸோ அது வந்து அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த கார் டிரைவிங்கை முடிச்சிடணும் அப்படின்ட்டு நானே வந்து கார் டிரைவ் கிளம்பிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படியே கார் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பிளான்ஸ், எனக்கு வந்து பிளான்டிங் கார்டனிங்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் வந்து நம்ம வீட்டில் வச்சா வளர்கிறது ஒன்று மணி பிளான்ட்டு தான். அதுக்கு தான் நம்ம வந்து கேர் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. அண்ட் ஆல்சோ நம்ம வந்து இந்த ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. பட் ஆனால் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சோன்னா 2-3 டேஸ்லேயே வந்து கருகி போயிடுது. ஸோ மணி பிளான்ட்டு தான் வந்து செம்மையாக வளருவாப்பில். அதை மட்டும் வாங்கிட்டு வந்து கேர் பண்ண வேண்டியது தான். பட் இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது.